வெள்ளம் விழுந்தோம்னா ஃபோன் முடிச்சு கைஸ். அங்கே பாருங்க மான் தெரியுது. வியாஸ் இன்றைக்கி டே 2. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கேருந்து கூடலூர் போயிட்டு அங்கேருந்து மசினகுடி தான் பிளானு. செம்ம ஃபாக்கியாக இருக்குது. ஆனால் நேற்று வந்தப்போ இந்த அளவுக்கு ஃபாக் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஃபாக் ரொம்ப இருக்குது. இப்படி தான் ஓட்ட போகிறோம் இன்றைக்கி. ஆனால் ரெயின் கோட் எல்லாத்தையும் போட்டாச்சு, ஆனால் பிரச்சனை கிடையாது. இன்னும் பேண்ட் போட்டு தான் நினையும். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா மசினகுடி தான். மசினகுடி ஊட்டியிலேருந்து ஒரு ஷார்ட்கட்டில் போனோம் அப்படின்னா ஒரு 22 கிலோமீட்டர் டு ஒரு 30 கிலோமீட்டர் வரும். அந்த ரோடு வந்து நீங்கள் ஆல்ரெடி நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஏகப்பட்ட சேனலில் எல்லா நியூஸ் சேனலும் இந்த நியூஸ் தான் போய்கிட்டு இருக்குது, கல்லட்டி ரோடுன்ட்டு. ஸோ அந்த ரோட்டில் அலோவ் பண்ணல. அதனால் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, அங்கேருந்து நேராக கூடலூர்லேருந்து மசினகுடி. ஸோ கூடலூர் இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் மசினகுடி நம்ம சுற்றி போகணும். ஏதாவது கல்லட்டி வெளியே போனோம் அப்படின்னா ஒரு 30 கிலோமீட்டர் முடிஞ்சிடும். நம்ம போகிறது வந்து கூடலூர் போய் போகிறோம், பார்க்கலாம். ஆனால் காலையிலே செம்மையாக இருக்குது கிளைமேட்டு ஊட்டியில். நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டு மாசாக இருக்குது. நேற்று கூட ஒரு மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப மிஸ்டாக கோல்டாக சூப்பராக இருந்தது. போக பார்க்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் தூரல் ஆரம்பிச்சிருச்சு, அந்த மிஸ்டெல்லாம் போக ஆரம்பிச்சது. போக தான் தெரிஞ்சது கிளைமேட்டு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருந்தது. ரெயின் ஜாக்கெட் இல்லை அப்படின்னா நம்ம நாஸ்தியாக இருப்போம். கை தான் ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் செம்மையாக இருந்தது இந்த ரைடு. மசினகுடி போகணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஏன்னா வீடியோவில் பார்த்துருக்கேன், அந்த கூடலூர் வழியாக ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வந்து அனிமல்ஸ்லாம் போகிற ரோடு. ஸோ நம்ம போகிறப்ப யானைங்களாம் பார்க்குறோமோ என்னன்னு தெரியல, பட் மான் வந்து கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே காய்ஸ், இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா தெரியல, ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறோம். நான் வியூ தரமாக இருக்குது. நம்மளோட பீஸ்ட் பியூட்டி. வாவ் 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 வாவ், அருமையாக இருக்குப்பா, அருமையாக. வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது. கூடலூர் அருகில் வந்துவிட்டோம். கூடலூருக்குள்ள வந்தாச்சு. காலங்காத்தலே பரோட்டா இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். ஸ்டார் பிரியாணி பரோட்டா தரமாக இருந்தாலும் இந்த ஊரில் பரோட்டா நல்ல பெரிய பரோட்டாவாக இருக்குது. இது கைஸ் முதுமலை டைகர் ரிசர்வ்டு ஃபாஸ்ட்டுக்கிட்ட வந்துட்டோம், செக் போஸ்ட்டுக்கிட்ட. அப்போ செக் பண்ணாங்கன்னா நிற்போம், செக் பண்ணாங்கன்னா கிளம்ப வேண்டியதான். முதுமலை புலிகள் காப்பகம். இதுக்கப்புறம் தான் நம்ம ஜாக்கிரதையாக போனோம். செக் பண்ணவில்லை. வாவ், ரோடு தட்டமாக இருக்குது. நம்ம 24 கிலோமீட்டர் இப்படி தான் ரோடு இருக்க போகுது.
அதிகமாக ஸ்பாட் பண்ணலாம். மேபி யானை பார்த்தோம் அப்படின்னா தரமாக இருக்கும். கைஸ் அங்கே பாருங்கள், மான் தெரியுது. ஸோ கைஸ் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மசினகுடி தான். ஸோ ஜீப் சஃபாரி எல்லாமே கேட்டாச்சு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 3 மணிக்கு மேலே போனால் தான் அனிமல்ஸ் எல்லாமே ஸ்பாட் பண்ண முடியுமா. KTM அட்வென்ச்சர் 50 அப்படி போடுவாங்க. தண்ணி காற்று வெள்ளம் விழுந்தாப்புனா சொல்லிடுச்சு. அதுவும் இந்த வழியாக தான் போகுமா? சரி, அது வேறு ரூட்டு, இது வேறு. அது கக்கநால ரூட்டில் போகும். அது வேறு ரூட்டு, இது வேறு ரூட்டு. சரி, இல்லை அவ்வளோ தூரம் போகிறோம், இதாக பார்க்குற மாதிரி இவ்வளோ ட்ரை பண்ணுவோம். ஸ்லோ டிரைவிங்கில் தான் போவோம், அடிச்சு பிடிச்செல்லாம் போக மாட்டோம். என்கிட்ட அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. உன்கிட்ட கையில் இருக்கா? 800 இருக்குது கையில். 850 இருக்குது அக்கௌண்ட். கூகுள் பே இருக்கா உங்கள்கிட்ட? நெட் எடுக்குமா இங்கே? இங்கே இருக்குண்ணா. பைக்கில் போகலாமா? போகலாம்னா சேஃப்டி இல்லைன்னா இங்கே தண்ணிக்கும் கரண்ட்டுக்கு ப்ராப்ளமே இல்லைண்ணா. பவர் கட்டே ஆகாது. ஜீப்பில் வந்ததுக்கு ஒரு மான் 2 மான் மட்டும் நிற்கிது. ஆனால் தனியாக அது வரப்போ கூட நிறையா மான் பார்த்தோம். 2 மான் தான் நிற்கிது. முக்கியமான இருக்குது. எல்லாம் ஓடுது வண்டி சத்தத்தை கேட்டு. குறுக்குன்னு பார்த்துன்னு இருக்கு எல்லாமே. டிவியில் நியூஸ் எல்லாம் போடுறாங்க இல்லை, இந்த யானை வீட்டுக்குள்ளே வந்துச்சு உடச்சி சேர்த்து அந்த ஏரியா இது. மாயாரா கைஸ் தான் மாயார் வில்லேஜ். டப்பாக்குள்ளே கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த காற்று சவுண்டு கேட்குங்களா? இந்த பக்கம் ஃபுல்லாக பைசனோட கால் தடம் தான் இருக்குது. ஆனால் பைசனே காணும். ஆனால் ஜீப் சஃபாரி 1000 ரூபா கொடுத்து வந்ததுக்கு கண்டிப்பாக ஒருத்துன்னு சொல்ல மாட்டேன். மொக்க. பட்டு நாங்கள் பைக்கில் வந்த ட்ரிப்பு ட்ரிப்பு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணதே இல்லை. வயசு அவ்வளோதான். ஜீப் சஃபாரி முடிச்சிட்டோம். இப்போ கிளம்பிட்டோம். அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக இங்கே ஒரு இடத்துல மேட்டுப்பாளையத்தில் போய் ஸ்டே பண்ணுவோம். இல்லாட்டா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஊருக்கு தான் போகணும். ஓகே, அவ்வளோதான். ஃபைனலி ஜீப் சஃபாரி முடிச்சுட்டு ஊட்டியை நோக்கி கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஊட்டி கரெக்டாக 29 கிலோமீட்டர் தான். நம்ம கூடலூர் வழியாக வந்தோம் அப்படின்னா 68 கிலோமீட்ரு. ஆனால் நீங்கள் வரும்போது இந்த பக்கம் வர முடியாது. கல்வெட்டி வழியாக போகும்போது தான் போகலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அலோவ் பண்ணலாம் மறுபடியும்
30-40 கிலோமீட்டர் சுற்றி தான் போக வேண்டியது இருக்கும். அலோவ் பண்ணட்டும், அலோவ் பண்ணுவாங்க நம்பிக்கை பார்ப்போம். கைஸ் வர உள்ள ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. ஜஸ்ட்டு மிஸ் கொஞ்ச நாள் கீழே வந்துருக்கோம். இன்னும் என் கையெலாம் நடுங்க. இங்கே பாருங்க,